ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்கே லைஃப் ஸ்டைல்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சளி இருமல் குணமாக சிறந்த வைத்தியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். குளிர்காலம் வந்து விட்டது என்றாலே கூடவே சளி, இருமல், தும்மல், காய்ச்சல் என்று பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து அதிக தொல்லைகள் தரும். இந்த சளி இருமல் பிரச்சனைகளை நமக்கு எளிதில் கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி மிக எளிதில் சரி செய்துவிட முடியும். இதற்காக மருத்துவரை தான் அணுக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சரி வாங்க, எவ்வளோ பயங்கரமான சளி இருமல் இருந்தாலும் அதை எவ்வாறு குணப்படுத்தலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சு கொள்ளலாம். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்த படிகாரம் ஒரு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. இந்த படிகாரம் நமக்கு மிக எளிதில் கிடைக்கக்கூடிய பொருளும் கூட. அதாவது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் மிக குறைந்த விலையில் கிடைக்கின்றது. படிகாரத்தை சிறிதளவு எடுத்து கொள்ளவும். பின் அடுப்பில் ஒரு தோசை கல்லை வைத்து அவற்றை நன்கு சூடேற்றவும். கல் நன்கு சூடேறியதும் அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து சிறிதளவு படிகாரத்தை அவற்றில் வைத்து நன்றாக உருக்க செய்ய வேண்டும். படிகாரம் நன்றாக உரியதும் அடுப்பிலிருந்து இறக்கி அவற்றை தோசை கல்லில் வைத்தே நன்றாக பொடியாகும் வரை இடித்து கொள்ளவும். பெரியவர்களாக இருந்தால் இடித்த பவுடரை ஒரு பவுலில் அரை ஸ்பூன் எடுத்து கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நன்றாக கலந்து இரவு தூங்குவதற்கு முன் சாப்பிட வேண்டும். சிறிய குழந்தைகளாக இருந்தால் 2 சிட்டிகை அளவு இடித்த பவுடரை எடுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிடுவதனால் ஒரே நாளில் சளி இருமல் பிரச்சனை சரியாகிவிடும். நாள்பட்ட நெஞ்சு சளியை குணப்படுத்தும் ஒரு அற்புத பானத்தை எப்படி தயார் செய்யலாம் என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த பானத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடலாம். சரி வாங்க, தயாரிப்பு முறையை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள் 3 வெற்றிலை, சிறிதளவு இஞ்சி துண்டு மற்றும் 10 மிளகு. முதலில் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து அவற்றில் 1½ டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்கவும். தண்ணீர் நன்கு கொதித்ததும் பொடிதாக நறுக்கிய வெற்றிலை, பொடிதாக நறுக்கிய இஞ்சி மற்றும் மிளகு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக 5 நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். பின் அடுப்பில் இருந்து இறக்கி ஆற வைத்து வடிகட்டி அருந்த வேண்டும். நாள்பட்ட நெஞ்சு சளியை நொடியில் போக்கிட இது ஒரே ஒரு கிளாஸ் குடிங்க போதும். எவ்வளவு பயங்கரமான சளி இருமல் இருந்தாலும் ஒரே நாளில் சரியாகிவிடும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சளி இருமல் சரி செய்ய மருத்துவ குறிப்புகள் நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் பல மருத்துவ குறிப்புடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ப்ளீஸ் லைக் ஆர்கே லைஃப் ஸ்டைல்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.